ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். சிம்பிள் குக்கிங் வித் சங்கீதா சுந்தர். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா என்னோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு டெய்லி வந்துடும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜிஞ்சர் சிக்கன் கீ ரோஸ்ட் ரொம்ப சூப்பராக யம்மியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இப்போ அதுக்கு ஒரு 1/2 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 50 கிராம் இஞ்சி எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா ஃபைன் சாப் பண்ணி வச்சுருக்கோம். 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, இவ்வளோதாங்க. ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் நமக்கு ஜூலியன் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன் இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்து நல்லா பொரியட்டும். நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா பொரிச்சிக்கோங்க. இஞ்சியோட மெடிசினல் வேல்யூ உங்களுக்கு தெரியும் இல்லையா? ரொம்ப நல்லது உடம்புக்கு. மந்த்லி ஒன்ஸ் இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஓகே, நம்ம இது மாதிரி எண்ணெயில் நம்ம நல்லா பொரிச்சிட்டோன்னா இஞ்சோட காரல் தன்மை வந்து கொஞ்சம் நல்லா குறைஞ்சிரும். சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஓகே, இஞ்சி நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்த பிறகு நம்ம ஃபைன் சாப் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கி ஒரு கோல்டன் ப்ரௌன் வரட்டும். வந்த பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஒரு தக்காளி கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தக்காளி கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க, எல்லா பக்கமும் ஈவனாக. கொஞ்சம் நல்லா கலந்த பிறகு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம் நம்ம. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுவும் கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி அவ்வளோவா சேர்க்க வேணாம், கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம் நம்ம. ஸோ இந்த தக்காளியிலே இது நல்லா வேகணும், சரியா? மிளகாத்தூளோட பச்சை வாசனை போன பிறகு நம்ம கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த 1/2 கிலோ சிக்கனை நம்ம இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு லிட் போட்டு மூடி வச்சுருங்க. சிக்கன்லேருந்து தண்ணி வரும் உங்களுக்கு, ஆல்ரெடி தக்காளி வேறு இருக்குது. ஸோ நம்ம தண்ணியை ஊற்ற தேவையில்லை. இதுலேயே நம்ம நல்லா பொரிஞ்சு ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா பொரிக்கணும். ஓகேங்களா? பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ ஃபைனல் ஸ்டேஜ் நம்ம இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டு கொஞ்சமாக சாப் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை தூவி நல்லா கலந்து இறக்கி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா சாதத்தோடையும் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி, தோசை, பூரி, பரோட்டா எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்மளுக்கு கமெண்ட் பாஸ் பண்ணுங்கள். ஓகே, நல்ல ஒரு சூப்பரான ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்தடுத்து நல்ல ரெசிபி உங்களுக்கு கிடைக்கும். தேங்க்யூ ஸோ மச். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.